தமிழகத்தில் அடுத்த 5 நாட்களுக்கு எங்கெல்லாம் மழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மத்திய மேற்கு மற்றும் தென்மேற்கு வங்கக்கடலில் தெற்கு ஆந்திர பிரதேசம் மற்றும் வட தமிழக கடலோரப் பகுதிகளில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு நிலை வலுவிழந்தது. இது வலுவிழந்ததால் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெறும் என எதிர்பார்க்கப்பட்ட வட தமிழகம், புதுச்சேரி, காரைக்காலில் சிறிதளவு மழை பெய்தது. கனமழை எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் மிக கனமழை எச்சரிக்கை நீக்கப்பட்டது. கடந்த 2 நாட்களாக சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம் உள்ளிட்ட வடகிழக்கு பகுதிகளில் லேசான மழை பெய்து வருகிறது. திருவள்ளூர் மாவட்டம் தாமரைப்பாக்கத்தில் கடந்த 24 மணி நேரத்தில் அதிக மழை பெய்துள்ளது. திருத்தணி, காஞ்சிபுரத்தில் தலா 7 சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது. தமிழகத்தில் அடுத்த 5 நாட்களுக்கு மழை பெய்ய வாய்ப்புள்ளது. அதிக மழை பெய்ய வாய்ப்பில்லை என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வடக்கு அந்தமான் கடல் பகுதியில் அடுத்த 24 மணி நேரத்தில் ஒரு வானிலை உருவாகும். குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெறுமா என்பது அடுத்த சில நாட்களில் தெரியும். ஆனால் தமிழகத்தில் அடுத்த சில நாட்களுக்கு லேசானது முதல் மிதமானது வரை மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது.